ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பையனுக்கு 18 months செக்கப்புக்கு வந்திருக்கோம். இங்கே யூஎஸில் கிட்ஸுக்கு யூஸ்வலாக ரெகுலர் செக்கப் கூட்டிகிட்டு போகணும். ஆஃப்டர் 1 year பார்த்தீங்கன்னா 15 months, 18 months, அப்புறம் 2 year விசிட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். ஸோ விசிட்டில் ஃபஸ்ட் பையனோட பாடி டெம்பரேச்சர் செக் பண்ணாங்க. அதுக்கு ஒரு நர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேஷண்ட்டுக்கு தனித்தனி ரூம் கொடுப்பாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் டாக்டர் ரூமுக்கு போகணும். பட் இங்கே டாக்டர் தான் நம்ம ரூமுக்கே வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நர்ஸ் ரூமில் ஹைட்டு வெயிட்லாம் செக் பண்ணாங்க. ASU ஸ்கோர் கொஸ்டினர் கொடுத்தாங்க. இதில் ஏஜில் தகுந்த மாதிரி கிட்ஸ் இருக்காங்களான்னு செக் பண்ணிக்குவாங்க. இப்போ 1 year கிட்ஸ்னால் நடக்கிறாங்களா, பேசுகிறாங்களா, பாட்டிலில் குடிக்கிறாங்களா, டாய்ஸில் ஸ்டாக் பண்ணி வைப்பாங்களா, நம்ம சொன்னால் என்னென்ன கேட்டுக்குவாங்க, அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் பீடியாட்ரிஷியன் செக் பண்ணுவாங்க. அவங்க காது எப்படி இருக்குது, தொண்டை எப்படி இருக்குது, வயிறு எப்படி இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்க ஒரு கிராஃப் காமிப்பாங்க, எப்படி போயிட்டுருக்கு கிராஃப்னு. இது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதில் தான் எல்லாம் ஹைட்டு வெயிட்டு அதெல்லாம் நோட் பண்ணி என்ன பர்சன்டேஜில் வர்றாங்க நம்மளோட பசங்க அப்படின்னு இருக்கும். ப்ளஸ் இந்த ஏஜுக்கு தகுந்தாப்புல என்னென்ன நம்ம பண்ணணும் அதெல்லாம் போட்டிருக்கோம், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு நெக்ஸ்ட் 2 yearsல தான் செக்கப். ஸோ அது நம்ம ரிசப்ஷனில் கேட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். அடுத்த 2 yearsல வந்தால் போதும். ஸோ சப்பாத்தி பண்ணிட்டு இருந்தோமா, நானும் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்லாம் இருக்குது, சரி சீக்கிரமாக எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபயர் அலார்ம் அடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு எல்லா ரூமுக்கும் கதவு மூடி வச்சிட்டேன். ஸோ தட் சரி கொஞ்சம் எல்லா சப்பாத்தி செஞ்சு முடிச்சிட்டோன்னா ஸ்மோக் அலார்ம் வராது. மறுபடியும் யார் போய் பண்ணுறது, இது காற்றெல்லாம் தள்ளி விடுறது அப்படின்னு நினச்சி பண்ணால் ஃபயர் அலார்ம் போச்சு பாருங்க. எல்லா ரூம்லேயும் ஃபயர் அலார்ம். Each alarm is connected, but usually இந்த ஃபயர் அலார்ம் கிச்சனில் இருக்கிறது ஆஃப் ஆச்சுன்னா மற்ற ஃபயர் அலார்மும் ஆஃப் ஆயிடும் இல்லையா. இங்கே ஸ்மோக் போனதுக்கப்புறமா அங்கே அடிச்சுருந்துருச்சு. ஸோ ஐ ஹேட் டு open the door, put on the vent, put the the tawa outside. அப்புறம் எல்லா ரூம்லையும் ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. I was panicking. இவனை வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு. இவனை தூக்கிட்டு வெளியே போகிறதா இல்லை ரொம்ப நேரமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. வெளியிலலாம் வந்துருமா, இன்ஜின்லாம் வந்துருமா, எதுவுமே நடக்கலைன்னு நம்மளுக்கு தெரியும். அவங்க வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நான் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பக்கம் ஹேண்ட்பேக் எடுத்து, பட் சம்ஹவ் வெளில கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா சவுண்ட் போகல. சரி ஓகே, அப்போ ஸ்மோக் போயிடுச்சுன்னா போயிடும். Fire engine on, this alarm will also start ringing. See this one? Oh, I didn't know that. Right. You haven't seen it everywhere. You remember last time when there was fire engine, even this one was ringing. It's like shit. ஏன்னா வெளியில செம்ம கூலரா இருக்கா. இவன் ஃப்ரீயா ட்ரெஸ் பண்ணியிருந்தான். நானும் எதுவுமே போடல. அதெல்லாம் போட்டுட்டு வெளில போகணும், எதை எடுக்கிறது. I was so mad. கால் பண்றதா, எந்த ஃபோன் எடுக்க, ஃபோன் எங்கே இருக்கு, கொஞ்ச நேரம் ஒன்றுமே ஓடல. அதுக்கப்புறம் நல்ல வேலை இல்லை, வேற இந்த விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ண இட்ஸ் ஸோ ஹார்ட், ஓப்பனே ஆக மாட்டேங்குது. பட் தேங்க் காட் he was okay for some time. और हाबा meningen bisa tiat kita kayak udah 2-3 minutes abin go rasa nak saya nambah kan. சாப்பிட்ற மயக்கத்தில் ஃபயர் எல்லாம் நான் சாப்பிடலதே எனக்கு அப்படி
I think this is smoke alarm. Okay. I think fire alarm might ring a little differently. I think this is to alert someone that there is unknown. I don't want explanation. Panic attack வந்துட்டு explanation வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? காலேஜ்ல படிக்கும்போது டெய்லி அடிக்கும். I am used to it. I like, oh my god, it was like a panic attack, seriously. போயிட்டு வந்துட்டு எனக்கெல்லாம் கையெல்லாம் நடுங்கிட்டே. The part is like, if there's really a fire or really there's a smoke coming out of it and you need help, then that's okay. But இங்க வந்து ஃபயரே இல்லை, வெறும் சப்பாத்தி சுட்டதுக்கெல்லாம் வந்து பார்த்தாங்க என்ன ரியாக்ஷன் வரும்? கரெக்டா? அது ஐயோ அசிங்கமா போயிடுமே அப்படின்னு நினைச்சு எனக்கு டெய் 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 ஓட்டு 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 ஓட்டு. So usual नवी ಎಲ್ಲ beep beep के மாதிரி नहीं है. If there is an actual fire, I think this one will ring and it will be even louder. It will be annoyingly loud that you just have to run out from this place. Whatever. I was like few minutes, then I was like, hey, कुछ देर नहीं फ्री है बेटा அப்படின்னு Netflix போட்டு business proposal பார்த்தேன். என்னை விட்டுட்டு எல்லா டிவி சீரிஸும் பார்த்து எல்லா டிவி சீரிஸ் ஆரம்பிப்பேன், நான் போயிட்டு வர்றதுக்குள்ளார முடிஞ்சிருக்கும். எங்க ஆஃபீஸ்க்கு காலைல போய் ஈவினிங் வரதுக்குள்ள முடியுமா? அந்த ஏத்துல காயா வாட் வாஸ் த டிவி ஷோ? மிஸ்டர் குவீன். நான் ஓட்டி ஓட்டி பார்ப்பேன். டேய் இதுதான் நான் சொல்ல போறீங்க அப்படின்னு ஓட்டி பார்ப்பேன். பாபு ஒர்க் பண்ணி